ஹாய் டிசைனர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம். ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்மில் பார்த்திங்கன்னா மூணு டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பெர்ஸ்பெக்டிவ் டிசார்ட்டு, தேர்டு ஒன் பார்த்திங்கன்னா ஃப்ரீ டிசார்ட். இது மூணுமே பார்த்திங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபார்மோட ஒரு டைப்பு. ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் பார்க்கும்போது நீங்கள் வந்து ஸ்கேல் பண்ணிக்கலாம், ரீசைஸ் பண்ணிக்கலாம், ரொட்டேட் பண்ணிக்கலாம். பெர்ஸ்பெக்டிவ் டிசார்ட்ன்றது வந்து நீங்கள் என்னென்னா ஒரு பக்கம் ட்ராக் பண்ணிங்க அப்படின்னா இந்த லைன் ட்ராக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு லைனும் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும். ஃப்ரீ டிசார்ட்ன்றது வந்து நீங்கள் இண்டிபெண்ட்டாக எல்லா சைடுமே வந்து நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். இது வந்து 3D இதுக்காக இந்த பெர்ஸ்பெக்டிவும் ஃப்ரீ டிசார்ட்டும் வந்து யூஸ் ஆகும். இப்போ ஒரு வேனிஷிங் பாயிண்ட், இப்போ வந்து ஒரு ரயில்வே ட்ராக் போது ஒரு இடத்துல வந்து எண்ட் ஆகிற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேனிஷிங் பாயிண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பெர்ஸ்பெக்டிவ் ஃப்ரீ டிசார்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம்ன்றது வந்து நார்மலாக நீங்கள் வந்து ட்ராக் பண்ணுறது, ரீசைஸ் பண்ணுறது, ப்ளஸ் வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அதுக்கு யூஸ் ஆகுது. தென் பார்த்தீங்க அப்படின்னா பப்பட் ட்ராப்ன்றது வந்து இதுதான். இது வந்து பிஃபோர், இது வந்து ஆஃப்டர். அதாவது ஒரு நேச்சராக இருக்கிற இமேஜை வந்து நீங்கள் சில பார்ட்ஸை வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இது வந்து பாப்பட் ட்ராப்பில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஒரு ரெக்டாங்குலர் ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்மு ஒரு ரெக்டாங்குலர் போடுறேன். ரெக்டாங்குலர் போட்டுட்டு செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எனக்கு 3 டைப் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம். ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இது ஆங்கர் பாயிண்ட்டு. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரீசைஸ் பண்ணுறேன், அதாவது பெருசாகிறேன். சின்னதாகணும் அப்படின்னா ஜஸ்ட் ட்ராக் பண்ணுங்கள். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ரொட்டேட்டும் பண்ணலாம். ஓகேங்களா, நிறைய இடத்துல வந்து இந்த ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் வந்து யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெர்ஸ்பெக்டிவ் டிசார்ட்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைடு இருக்கும்போது இந்த மேலே இருக்கிற ரெண்டு லைனும் என்ன ஆகும், ஃபிக்ஸ்டு ஆகிடும். பெர்ஸ்பெக்டிவ் டிசார்ட்ன்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே நான் ட்ராக் பண்ணுறேன் அப்படின்னா மேலே இருக்கிற 2 லைனும் வந்து ஃபிக்ஸ்டு ஆகிடும். இங்கே பாருங்கள், மேலே இருக்கிற 2 லைனும் ஃபிக்ஸ்டாக வச்சுட்டு தான் இது வந்து மூவ் ஆகுது. ஓகேங்களா, மேலே இருக்கிற லைனை வந்து இன்னும் கொஞ்சம் நான் பெருசாகணும் அப்படின்னா கீழே இருக்கிற 2 லைன் வந்து ஃபிக்ஸ்டு ஆகிடும். ஓகேங்களா, இன்னும் சின்னது கூட நீங்கள் ஆகிக்கலாம். இது வந்து பெர்ஸ்பெக்டிவ் டிசார்ட். லாஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீ டிசார்ட்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா மூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஒவ்வொன்றும் தனித்தனியாக மூவ் ஆகும். 4 சைடுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா மூவ் பண்ணிக்கலாம். ஆனால் பெர்ஸ்பெக்டிவ் டிசார்ட்டில் வந்து அப்படி பண்ண முடியாது. ஒரு சைடு நீங்கள் மூவ் பண்ணோம் அப்படின்னா மேலே இருக்கிற ஒரு லைன் வந்து என்ன ஃபிக்ஸ்டு ஆகிடும். ஓகேங்களா, இதுதான் வந்து ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் பெர்ஸ்பெக்டிவ் டிசார்ட். ஓகேங்களா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்ஸ்ட்ரெயின் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் ட்ராக் பண்ணுறீங்க அப்படின்னா ஹரிசாண்டல் ரெக்டாங்குலராக மட்டும்தான் மூவ் ஆகும். ஓகேங்களா, இஷ்டத்துக்கும் உங்களால் மூவ் பண்ண முடியாது. அதுதான் இந்த கன்ஸ்ட்ரெயின் யூஸ் ஆகுது. ஓகேங்களா, ஒரே ஆங்கிளில் ஃபிக்ஸ்டு ஆகிட்டு அந்த ஆங்கிளில் மட்டும் இதுவாகும். இது வந்து லாக் அண்ட் அன்லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம மூவ்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் வந்து பப்பட் ட்ராப்ன்றது எப்படின்னா நான் இங்கே வந்து இதை வந்து நான் சேஞ்ச் பண்ணிப்போம். ஓகேங்களா, இதை செலக்ட் பண்ணிவிட்டு பப்பட் ட்ராப் போயிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 பாயிண்ட் முக்கியமானது. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு பாயிண்ட்டு, இந்த கால் எதுவுமே மூவ் ஆகாது. அதனால் நான் எல்லாத்தையும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். இது வந்து நான் பண்ணுறது வந்து ஃபிக்ஸ்டு பாயிண்ட். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தந்தம் பக்கத்து இங்கே எண்டில் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து நான் ஆல்ரெடி அதுவாக எடுத்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூவபிள் பாயிண்ட்டு. இப்போ நான் இந்த இடத்துல ஒரு ஃபிக்ஸ்டு பாயிண்ட் வைக்கிறேன். என்ன ஆகும் அப்படின்னா இதை மூவ் பண்ணும்போது அந்த இடம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஃபிக்ஸ்டு ஆகும். ஓகேங்களா, அதே போல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூவபிள், இது வந்து ஃபிக்ஸ்டு. இப்போ நான் இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, உங்களுக்கு தேவையான இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே ஒரு
ஃபிக்ஸ்டு பாயிண்ட் வைக்கிறேன், இங்கே ஒரு ஃபிக்ஸ்டு பாயிண்ட் வைக்கிறேன். இங்கே ஆல்ரெடி என்ன இருக்குன்னா அதுவாக ஒரு மூவ் பாயிண்ட் எடுத்துருக்கு. நான் வந்து ஜஸ்ட்டு மூவ் பண்ணுறேன். ஓகேங்களா? தென் என்டர் ஆப் மூட்டு விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா இங்கே வந்து இந்த ஷேப்பை வந்து மாறிடும். ஓகேங்களா? இப்படி தான் பப்பட் ராப். நேச்சுரலாக நீங்கள் ஒரு இமேஜில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறீங்க, இமேஜில் மிஸ்டேக் பண்ணிடுவீங்க, இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி இமேஜ் தான் வேணும், இந்த ஆங்கிள் வந்து எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னா நீங்கள் பப்பட் ராப் வந்து தாராளமாக யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் பார்த்த டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம், பெர்ஸ்பெக்டிவ் டிசார்ட், ஃப்ரீ டிசார்ட். இப்போ ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம்ன்றது வந்து நீங்கள் வந்து ரேசைஸ் ஸ்கேல் பண்ணிக்கலாம், தென் ஆங்கிள் மாற்றிக்கலாம். பெர்ஸ்பெக்டிவ் வந்து 3D. ஓகேங்களா? ஒரு லைன் நீங்கள் ஃபிக்ஸ்டாக இருக்கும், அடுத்த 2 லைன் வந்து நீங்கள் வந்து எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். ஃப்ரீ டிசார்ட்ன்றது வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டும் நீங்கள் இண்டிபெண்ட்டாக மூவ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே வந்து 3D பெர்ஸ்பெக்டிவில் யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது பப்பட் ராப் வந்து எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா நேச்சுரலாக ஒரு இமேஜோட ஆங்கிளை சேஞ்ச் பண்ணணும்னா இந்த பப்பட் ராப் வந்து யூஸ் ஆகுது. ஓகேங்களா? இன்னைக்கு டாபிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.